தென்றல் ம், வெள்ளையங்கிரி மலை 5வது மலை வெற்றிகரமாக ஏறிட்டோம். காலையில் 3 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். பாருங்கள் 5வது மலைக்கு வந்துட்டோங்க. அவ்வளோ ஸ்பீடாக ஏறி வந்துட்டோம். வாங்க, சிவபெருமானுடைய அருளை பெறுங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதம்லாம் நடக்கும். நடக்க முடியாதவரை நடத்தி வைப்பாருங்க சிவபெருமான். அப்படியாப்பட்ட மலை தாங்க வெள்ளையங்கிரி மலை. வெள்ளையங்கிரி ஆண்டவரை வந்து வாழ்க்கையில் ஒரு தடவைனா சந்திங்க. 50 வயசுக்குள்ளே தான் வர முடியும். அதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது இந்த ஜென்மத்தில். நீங்கள் வாழ்கிறது ஒரு முறை. ஆண்டவரை பார்க்காம போகாதீங்க. ஒரு முறையாவது வந்து வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.